ஹரே கிருஷ்ண டியோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது அத்தியாயம் 6. சரிங்களா? தியான யோகம். இன்னையோட நமக்கு கர்மயோகம் அப்படின்ற கான்செப்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்றோம். சரிங்களா? பகவத்கீதையில மொத்தம் 18 சாப்டர்கள் இருக்கு. அதுல முதல் 6 கர்மயோகம், நடுவில் உள்ளது பக்தி யோகம், அதுக்கப்புறம் சாங்கிய இது ஞான யோகம். சரிங்களா? இதெல்லாம் தான் வந்து நம்ம கவர் பண்றது. பகவான் இந்த யோகம் அப்படின்றது சூப்பர் சோலோட கனெக்ட் பண்ற சாதனம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தியான யோகம். தியான யோகம்னா இது இப்ப முனிவர்கள் ரிஷிகள்லாம் காட்டுல தவம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த ஒரு ப்ராசஸ் அஷ்டாங்க யோகம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பகவானோட நம்ம வந்து சம்பந்த பண்ணும் அப்படின்னு நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? பக்தி சேவை மூலியமா பகவானோட நம்ம சம்பந்தம் ஏற்படுத்திக்கணும்னு மொத்தம் 5 வகையான சம்பந்தங்கள் உண்டு பகவானுக்கும் நமக்கும். ஆக்சுவலா கிருஷ்ண பக்தி அப்படின்றது ஏற்கனவே நம்ம கிட்ட உண்டு. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அதுக்கு வந்து நடக்கிற சக்தி உண்டு. ஆனாலும் அதுக்கு உடனே நடக்க தெரியாது இல்லைங்களா? என்ன பண்ணுவோம் நம்ம? கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு பழக்கப்படுத்துவோம். பழக்கப்படுத்தி கொஞ்சம் விழுந்து ஏஞ்சி அதுக்கப்புறம் அது என்ன பண்ணும்? நடக்க நல்ல பழக்கத்தை கொண்டு வருது இல்லைங்களா? ஒரு ஒரு வயசுல நல்லா பழகிக்குது. அப்போ அந்த நடக்கிற சக்தி உண்டு. ஆனா அது மறந்துருக்கு. அத நம்ம என்ன பண்றோம்? அத பிராக்டிஸ் கொடுத்து, அதுவும் முயற்சி பண்ணி, அப்புறம் நல்லபடியா அது நடக்க பழகிக்குது. அதே மாதிரிதான் பக்தின்றது நமக்கு வந்து ஆல்ரெடி உண்டு. பக்தின்றது கிருஷ்ண பக்தின்றது அன்கண்டிஷனல் லவ் இல்லைங்களா? நம்ம எல்லாருமே எதற்காக ஏங்குறோம்? உன்னதமான அன்பு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஏங்குறோம் இல்லைங்களா? நம்ம கிட்ட எதுவும் எதிர்பார்த்து பழகாத ஒரு உயர்ந்த உன்னதமான அன்புக்காக தான் நம்ம எல்லாருமே வந்து ஆசைப்படுறோம். அப்படிப்பட்ட அன்பை தான் பகவான் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே அன்பை நம்மளும் என்ன பண்ணணும்? பகவானுக்கு திருப்பி கொடுக்கணும். அதுதான் பக்தின்றது. அப்ப அதை வந்து 5 விதமா நம்ம வந்து பகவானுக்கு நம்ம தெரிவிக்கலாம். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து சாந்த ரசம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? சாந்த ரசம் அப்படின்றது 4 குமாரர்களை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து பகவானை பத்தி நினைக்கும் போதே பிரமிப்பா இருக்கும். சரிங்களா? பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எல்லாத்துக்கும் சர்வ காரணம். அந்த ஒரு நிலைப்பாடோட பகவான் மீது பக்தி செலுத்துவாங்க. அது சாந்த ரசம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து தாசிய ரசம் அப்படின்றது பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது. இந்த சேவை அப்படின்றதுல இது என்ன மாதிரி சேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹனுமான் வந்து ராமருக்கு சேவை பண்ணாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னாலும் உடனே அவங்க என்ன பண்ணாங்க? சப்போர்ட்டிவா இருந்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஈடுபாடு இருக்கும். அதுதான் வந்து தாசிய ரசம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்கு உதாரணம் ஹனுமான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாக்கிய ரசம்ன்றது அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்குமான உறவு. சரிங்களா? அது வந்து நட்பின் உறவா இருக்கும். பகவான் மீது பகவானோட நம்ம தோள் மீது கையெல்லாம் போட்டுட்டு நல்லா என்ன சொல்றது? இந்த கோபாஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? எல்லாம் உணவெல்லாம் பகிர்ந்து உண்ணுகிட்டு, நல்லா அவங்க கிட்ட நல்லா ஜாலியா வந்து காமெடி எல்லாம் பண்ணிக்கிட்டு, அவங்களோட நல்ல ஒரு உறவு மெயின்டெயின் பண்ணிட்டு இருப்பாங்க. அது வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மோட்ல வரும். அதுதான் சாக்கிய ரசம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா, வாத்சல்ய ரசம் யசோதா அம்மாவுக்கும், நந்த மகாராஜுக்கும், தேவகிக்கும், வசுதேவருக்கும் உள்ள உறவு பகவானோட. அதுல வந்து பேரண்டிங் ஃபீலிங் இருக்கும். பகவானை நம்ம வந்து செல்லமா வந்து திட்டலாம், அடிக்கலாம். சரிங்களா? அதாவது யசோதா என்ன பண்றாங்க? அவங்கள அடிக்கிறதுக்கு போறாங்க. அதுல பகவான் என்ன பண்றாங்க? பயந்துக்கிறாங்க. அப்புறம் வேகமா ஓடி போறாங்க. அவங்கள புடிச்சு எப்படியாவது கட்டணும்னு மிரட்டி உருட்டி கட்டுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு உறவு பகவானோட. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, மாதுரி ரசம் உயர்ந்தது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராதாராணி அவங்களுக்கும் பகவானுக்கும் உள்ளது. கோபிஸ் அவங்களுக்கும் பகவானுக்கும் உள்ள உறவு. அப்போ ஒரு லிவிங் என்டிட்டிக்கும் இந்த 5 வகையான உறவுல ஏதோ ஒரு உறவு கண்டிப்பா உண்டு. அது எப்படின்னா, அந்த குழந்தை நடக்க தெரியாம இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ பகவானோட நமக்கு தனிப்பட்ட முறையில என்ன உறவுன்றது தெரியாம இருக்கும். ஆனா நம்ம பக்தியில பழக பழக நம்மளே கொஞ்சம் என்டிவர் பண்ணணும். அதே சமயத்துல பியூர் டிவோட்டீஸோட அசோசியேஷன்ல இருக்கும்போது அவங்க கொடுக்குற அந்த பிராக்டிஸ் இருக்கு இல்லைங்களா? பகவானை பத்தி நிறைய நமக்கு சொல்லி கிருஷ்ண பக்தின்றது இந்த அன்பின் பரிமாற்றம் தான் அப்படின்றத வந்து எடுத்து சொல்லி இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பக்தி பாதை இன்னுமே நல்ல ஒரு புரிதலை கொண்டு வந்து ஈஸியா ஆக்குவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி அவங்களோட பிராக்டிஸ் அவங்க கொடுக்குற பிராக்டிஸ் நம்மளோட முயற்சி இது ரெண்டும் சேர்ந்து நல்லபடியா நமக்கு அமையும் பொழுது நம்மளுக்கு என்ன செய்ய வரும்?
நல்லபடியா உன்னதமான பக்தி. இந்த 5 விதத்துல ஏதோ ஒரு பக்தி நமக்கும் கண்டிப்பா உண்டு. எந்த உயிரினத்துக்கும் பகவானுக்கும் ஒரு லிவிங் என்டிட்டிக்கும் இந்த 5ல ஏதோ ஒரு உறவு இல்லாம இருக்கவே இருக்காது. ஆனா அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த முறையில நம்ம பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றதுதான் நம்மளுக்கு இருக்கிற சேலஞ்ச், பசில். சரிங்களா? அது நம்ம நல்லபடியா நம்ம டிவோட்டிஸோட அசோசியேஷனோட நம்மளோட பக்தியில பிரயத்தனத்தோட பகவான் கிட்ட நம்மளோட அன்கண்டிஷனல் லவ் வெளிப்படுத்தணும். பகவானும் நம்ம கூட எப்பயுமே அன்கண்டிஷனல் லவ்வோட இருப்பாங்க. சரிங்களா? பகவான் ஒண்ணுத்துக்கு தான் கட்டுப்படுவாங்க, அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவாங்க. அதனாலதான் பக்தர்கள் கிட்ட அவங்க அதாவது ஈஸியா யாரையும் பக்தர்கள் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் இல்லைங்களா பகவான். அதனாலதான் பியூர் டிவோட்டி ஆகுறது அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஆனா அந்த மாதிரி ஆனோம்னா நமக்கு ரொம்பவே ஒரு உன்னதமான ஒரு விஷயம் பகவான் நமக்கு கிடைப்பாங்க. அது மாதிரி பகவானும் நமக்கு கண்ட்ரோல்ல இருப்பாங்க. அத கண்ட்ரோல்ல யசோதா அம்மா கிட்ட எப்படி அவங்க கட்டுண்டு இருந்தாங்க, அந்த மாதிரி ராதா ராணியோட அன்புல எப்படி கட்டுண்டு இருக்காங்க, அந்த மாதிரி. ஆனா அவ்வளவு ஈஸியா பகவான் ஒரு உயர்ந்த நிலைய கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அவங்க கண்ட்ரோல்ல வந்துடணுமே அப்படின்றதுக்காக நிறைய செக்கிங் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா பக்தியில நம்ம முன்னேறணும். அந்த நிலையை எப்படியாவது பகவானை நம்ம அன்பினால நம்ம ஜெயிக்கணும், அவங்கள அன்பினால நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற தாற்பயத்தோட நம்ம பக்தியில ப்ராக்ரஸ் ஆகணும். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தியான யோகம், சாங்கிய யோகம். ஹரே கிருஷ்ண. லலிதா மாதாஜி மங்களாச்சரண் வாசிச்சிடலாங்களா? हरे कृष्णा माताजी। हरे कृष्ण माताजी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुर उन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगणुर रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी, थैंक यू सो मच। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 6. அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 5 சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? நேற்றுக்கு நம்ம பார்த்தது கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம எப்படி செயல்களை செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒர்க் வித் டிவோஷன். அதுக்குதான் 2 ஸ்டோரிஸ் நம்ம பார்த்தோம். ஒண்ணு நிருக மகாராஜரோட அவங்களோட பாஸ்ட் டைம்ஸும், இன்னொன்னு அம்பரீஷ் மகாராஜரோடதும். அம்பரீஷ் மகாராஜ் உன்னதமான டிவோட்டி. அவங்க முழுக்க அவங்களோட, அதாவது அவங்களோட சென்சஸ், அவங்களோட அங்கங்கள் அவயங்கள் எல்லாமே அவங்க வாழ்க்கை, எண்ணம், மனம், செயல். சரிங்களா? அதாவது சரணாகதின்றது மனத்தால் பகவான் எப்பயுமே நினைக்கணும். உடலால் நம்ம செய்யற செயல்கள் பகவானுக்கானதா இருக்கணும். நம்ம பேசுறது பகவானை பத்தினதா இருக்கணும். இந்த 3ம் ஒரே மாதிரி இருந்ததுன்னாதான், பகவானை பத்தி இருக்கும்போது அது பகவானுக்காக சரணம் அடைகிற ஒரு விஷயம். சரிங்களா? சரண்டர்ன்றது மனத்தால், செயலால், சொல்லால் நம்ம பகவான்கிட்ட
சரணம் அடையணும். அதே மாதிரி ஒரு உன்னதமான மனிதன்றதையும் நம்ம வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்க என்ன வந்து நினைக்கிறாங்களோ அந்த அததான் அவங்க சொல்லுவாங்க, அததான் அவங்க செய்வாங்க. இந்த 3ம் ஒரே மாதிரி இருந்தாதான் அவங்க ஒரு உண்மையான மனிதன். அவங்க நினைக்கிறது ஒண்ணு, அவங்க செய்யறது ஒண்ணு, அவங்க சொல்றது ஒண்ணு அப்படின்னு இருந்ததுன்னா அவங்க போலி மனிதன் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா பொதுவாவே. அப்போ எப்பயுமே இது 3மே ஒரே மாதிரி இருக்கணும். நினைக்கிறது, செய்யறது, பேசுறது இது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். அதுவும் பகவானுக்காக இருக்கும்போது அது கம்ப்ளீட் சரணாகதி அப்படின்றது அர்த்தம். அப்போ அம்பரீஷ் மகாராஜ் உயர்ந்த ஒரு டிவோட்டியா இருக்காங்க. அப்ப அவங்க அவங்க வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு துன்பம் ஏற்பட்டப்ப பகவான் அவங்கள எப்படி ப்ரொடெக்ட் பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். அவங்க செய்யற எல்லா செயலுமே ஒர்க் வித் டிவோஷனா தான் இருக்கும் அப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி நிருக மகாராஜ் அவங்க ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யறாங்க செயல்களை. அதனால அவங்க தெரியாம செஞ்ச ஒரு தவறு தான். தெரிஞ்சு செய்யல, தெரியாம செஞ்ச தவறு தான். அதுவும் அவங்க எந்த ஒரு அதர்மமும் செய்யல, பாப காரியங்களும் செய்யல. நல்ல நல்ல உன்னதமான பயஸ் ஆக்டிவிட்டிஸ் தான் அவங்க செஞ்சாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அறியாமல் செஞ்ச தவறுனால அவங்களுக்கு தண்டனை கிடைச்சது இல்லைங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்ப நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம செய்யும் போது அதுல நம்மளுக்கு கர்ம பந்தம் ஏற்படாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இந்த இந்த 2 கதைகளை வச்சு நம்ம வந்து அத்தியாயம் 5ஓட அர்த்தத்தை நம்மளால கம்ப்ளீட்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இருந்தாலும் நம்ம அதுல என்னென்னலாம் பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்நியாசா அல்லது கர்மயோகா அப்படின்றத கேட்டிருப்பாங்க. ஸ்ரேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்த்தோம். கர்மயோகா, சந்நியாசம் எது சிறந்ததுன்னு கேட்டிருப்பாங்க. ஆஹ் கர்மயோகா கர்மயோக விசிஷ்யத்தே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சந்நியாசம், ஆனா சந்நியாசம்ன்றது மனத்தின் அளவுல இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிஷ்காம கர்மா கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. நிஷ்காம கர்மன்றது பழவனை எதிர்பார்க்காத செய்யக்கூடிய செயல்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். குர்வன் அபின லிப்பியத்தை அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஞாத்வாமாம் சாந்தி ருச்சதி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா. அப்புறம் நம்ம மனம் அமைதி அடையறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்றது நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 6வது அத்தியாயம். அதோட சுருக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தலாம். அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல் 6.1 to 6.9 சமபுத்திர் விபஷ்யதே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் என்ன அப்படின்றத 6.10 இருந்து 6.32 வரைக்கும் ரகசிய சித்திதா அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். ஏன் மனத்தை கட்டுப்படுத்துங்கள் 6.33 இருந்து 36 வரைக்கும் அபியாசேனத்து கௌந்தேய அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். தோல்வியுற்ற யோகின் இலக்கு என்ன 6.37 to 6.45 வரைக்கும் சுஷினாம் ஸ்மிருதினாம் கேஹே அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகா அப்படின்றத 6.46 6.47 வரைக்கும் நம்ம பார்ப்போம். யுக்த மனோ மதக அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக. அப்போ கடைசியா நம்மளுக்கு என்ன வருது? பக்தி யோகம் மிக சிறந்தது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? இதற்கப்புறம் வர அத்தியாயங்கள் 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தை நமக்கு குறிப்பிடுறதா இருக்கும். யோகா அப்படின்னா என்ன அப்படின்னா நம்மள பகவானோட கனெக்ட் பண்ற சாதனம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? இப்ப இந்த மாதிரி நிறைய யோகா எல்லாம் இப்ப இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து சிறந்த ஒரு முறையான கிடையாது. ஈவன் இப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய பேர் யோகா கிளாஸ்க்கு எல்லாம் போறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வந்து சிறந்த ஒரு விஷயமா அப்படின்னு சொன்னா சிறந்த விஷயம். ஆனா அதுல ஒரே ஒரு குறைபாடு உண்டு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்காது. நம்ம சோல சூப்பர் சோலோட கனெக்ட் பண்ற அந்த ஒரு விஷயம் இருக்காது. ஆனா என்ன இருக்கும்? இப்ப நம்ம கத்துக்கிற யோகால இந்த ஜட உடலை நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம் இல்லைங்களா? அதுவும் முக்கியம்தான். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட உடல் ஆரோக்கியமா இருந்தாதான் நம்மளால பக்தி சேவை நல்லபடியா செய்ய முடியும். அப்போ அந்த வகையில அது வந்து சிறந்தது. ஆனா ஆன்மீகத்துக்கு அது சிறந்தது அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அதுல பகவானுக்கும் நமக்குமான தொடர்பு நம்மளால அடைய முடியாம போகுது இல்லைங்களா? அதுதான் ஒரு அதாவது டிராபேக் அதுல நம்ம பார்க்கிறோம். அஷ்டாங்க யோகா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அஷ்டாங்க யோகா 8 அங்க இணைப்பு கொண்டதுதான் இந்த அஷ்டாங்க யோகா அப்படின்றத பார்க்கிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா 8 அங்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இந்த 8 விஷயங்கள் கொண்டதுதான் அஷ்டாங்க யோகா. சரிங்களா? யமம் அப்படின்றது வெளிப்புற பண்புகளை கவனத்துல எடுத்துட்டு வர்றது. வெளிப்புற பண்புகள் அஷ்டாங்க யோகம் அப்படின்றது தவம் செய்யற விஷயம். அந்த காலத்துல முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் தவம் பண்ணாங்க இல்லைங்களா காட்டுல? அந்த ஒரு விஷயம்தான் அஷ்டாங்க யோகா அப்படின்றது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஃபர்ஸ்ட் அவங்க வெளிப்புற பண்புகளை கவனிப்பாங்க. தவம் செய்யற இடம் வந்து ரொம்ப அமைதியானதா இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து அங்க வந்து பாதுகாப்பு உள்ளதா இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்க வந்து கவனிக்கிறாங்க இல்லைங்களா? அந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதா யமம் அப்படின்ற நிலைப்பாடு. அதுக்கப்புறம் நியமம். நியமம்ன்றது உட்புற பண்புகள். அவங்க வந்து த அதாவது இன்னர் டிசிப்ளின் சொல்லுவோம். இப்ப உணவு எடுத்துக்கிற முறை, தூங்கும் முறை, அப்புறம் அவங்க அ எவ்வளவு வந்து இந்த மெட்டீரியல் விஷயத்துக்காக, இந்த கிராஸ் பாடிக்காக தன்ன தன்ன வந்து ஈடுபடுத்திக்கிறாங்க. அதாவது ஒர்க்கிங் கான்செப்ட் அப்படின்னு பார்ப்போம்ல. இந்த இந்த ஜட உடலை பராமரிக்கிறதுக்கு நமக்கு ஒரு சில தேவைகள் இருக்கும் இல்லைங்களா? அதற்கான முறை எல்லாமே வந்து ஒரு ஒழுக்கத்துல இருக்கும். ஒரு ஒழுக்கத்துல கொண்டு வருவாங்க. உணவு வந்து எந்த முறையில எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு தாத்பரியமும் உண்டு. அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா, அரை வயிறுக்கு சாப்பிடணும், 1/4 வயிறுக்கு தண்ணீர், 1/4 வயிறு வந்து காற்று. இந்த ப்ராசஸ்ல நம்ம உணவு எடுத்துக்கும்போது டைஜஷன் சிறந்த முறையில இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது உறக்கமும் வந்து 6லிருந்து 7 மணி வரை 7 மணி நேரம் இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணணும். அதுதான் வந்து நியமம், உட்புற பண்புகள். ஆசனம்ன்றது உட்காரும் விதம், இல்லைன்னா ஆசனம், பத்மாசனம் அந்த மாதிரிலாம் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆசனங்களை அவங்க எடுத்துப்பாங்க. தியானம், தியான நிலைக்கு அவங்க தன்னை தயார்படுத்திப்பாங்க. அதுக்கப்புறம் பிராணாயாமம் அப்படின்றது மூச்சு பயிற்சி. அதாவது உள் சுவாசம், வெளி சுவாசம். இத வந்து ஒரு கட்டுக்குள்ள அவங்க கொண்டு வருவாங்க. பிரத்யாகாரம் அப்படின்றது புலன்களை அடக்குதல். இதெல்லாம் இந்த 4 விஷயமும் சரிவர பண்ணதுக்கு அப்புறம் அடுத்தது என்ன பண்ணுவாங்க அவங்க? புலன்களை கண்ட்ரோல்ல கொண்டு வருவாங்க. சென்சஸ கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தாரணைன்றது மனதை, சரிங்களா? மனதை கண்ட்ரோல்ல கொண்டு வர்றது. ஏன்னா இது 2ம் அஷ்டாங்க யோகால ரொம்பவே முக்கியம். புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும், அப்புறம் மனத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கப்புறம் தியானம். இந்த 2ம் கண்ட்ரோல் ஆனதுக்கு அப்புறம் அவங்க எந்த நிலைக்கு வருவாங்கன்னா, தியான நிலைக்கு வருவாங்க. அந்த தியான நிலை நல்லபடியா பெர்ஃபெக்ஷன்ல வரும்போது சமாதி நிலை அவங்க அடைவாங்க. சமாதி நிலை அப்படின்ற பட்சத்துல வெளியில என்ன நடக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரிய வராது. அந்த அளவுக்கு அவங்க தியானத்துல ஒருங்கிணைந்து இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ 8 அங்கங்கள், யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்ற நிலைகள் இங்க உண்டு. என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். மாதாஜி 5.27-20. स्पर्शान् कृत्वा बहिर्बाह्यान् चक्षुश्चैवान्तरे भ्रुवोः प्राणापानौ समौ कृत्वा नासाभ्यन्तरचारिणौ यतेन्द्रियमनो बुद्धिर्मुनिर्मोक्षपरायणः विगतेच्छा भयक्रोधो य सदा मुक्त एव सः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க 5வது அத்தியாயத்துல. எப்பயுமே இது வந்து ஒரு கான்வர்சேஷன் இல்லைங்களா? பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இடையிலான உரையாடல் பகவத்கீதை. அப்போ ஒரு ஸ்லோகத்துக்கும் அடுத்த ஸ்லோகத்துக்கும் என்ன இருக்கும்? கனெக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ இப்போ வந்து நம்ம அத்தியாயம் 6ல வந்து அஷ்டாங்க யோகத்தை பத்தி பார்க்கிறோம் அப்படின்னா அதற்கான காரணம் வந்து 5வது அத்தியாயத்துல நிலை பெற்றிருக்கும். அது எதன அந்த அதற்கான ஸ்லோகம் தான் இது 5.27-28. அதுல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? எல்லா புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி, சரிங்களா? அதாவது இந்த புறப்புலன் விஷயங்கள், இந்த ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் புருவ மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி, நாசிக்குள் வெளி சுவாசத்தை நிறுத்தி, மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி. இது எல்லாமே அஷ்டாங்க யோகத்தினோட நிலைப்பாடுகளா நம்ம பார்க்கிறோம். ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு, இதுதான் எப்பயுமே நம்மளுக்கு இந்த ஜட உலகத்துல ஏற்படுற விஷயம் இல்லைங்களா? ஆசை ஏற்படும், பயம் ஏற்படும், கோபம் ஏற்படும். அப்புறம் எப்போதும் இந்நிலையில் இருப்பவன். அப்ப இந்த மாதிரி ஆசை, பயம், கோபம் இதுல இருந்து விடுபட்டு எப்போதும் எந்த நிலையில? இந்த அஷ்டாங்க யோக நிலையில இருப்பவங்க நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிட்டிருக்காங்க. மாதாஜி 6.6. ஓகே. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. अथ षष्ठोऽध्यायः. बन्धुरात्मात्मनस्तस्य येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुत्वे वर्तेतात्मैव शत्रुवत्.
ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம விரோதி வெளியில எல்லாம் போய் எங்கேயும் தேட வேண்டாம். நம்ம கிட்டயே இருக்கு அப்படின்றதுதான். பகவத்கீதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிய வரும். நம்மளுக்கு வந்து கஷ்டங்கள் வெளியில இல்ல, எல்லாமே நம்ம கிட்டே இருக்கு அப்படின்றது. ஏன்னா முக்குணங்கள்ல ரஜோகுணம் தமோகுணம் இருந்ததுன்னா கண்டிப்பா அது நம்மள அதர்மம் பக்கம் எடுத்துட்டு போகும். அப்ப அதனால நம்மளுக்கு பாபம் வரும். அதனால நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும். அப்ப நம்ம எங்க சரி பண்ணணும்? நம்மளோட ரஜோகுணம் தமோகுணத்தை நம்ம விலக்கி வைக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுப்போம். அதனால நம்ம பாப செயல்ல ஈடுபட மாட்டோம். நமக்கு என்ன ஏற்படும்? நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சத்துவகுணத்துல இருப்போம். அப்புறம் பக்தி மார்க்கத்துல வரும்போது இன்னுமே நமக்கு கஷ்டங்கள் வராது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே நம்மளுக்கு என்ன தேவைப்படும்? இந்த ஜட வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்கள் நமக்கு குறையணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா? அது நம்ம செய்யணும்னாலே நம்ம சத்துவகுணத்துல இருக்கணும், பக்தி மார்க்கத்துல வரணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், விரோதி அப்படின்னு நம்ம வந்து வெளியில யார் யாரையோ சொல்லும். அவங்க நமக்கு வந்து கெடுதல் செஞ்சுட்டாங்க, இவங்க நம்மளுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டாங்கன்னு. ஆனால் நம்ம கிட்டயே ஒரு விரோதி இருக்காங்க. அவங்க யாரு? நம்மளோட மனம். அப்ப நம்ம அத கவனமா வச்சுக்கணும். மனத்தை நம்ம கவனமா நம்மளோட நண்பனா வச்சிருக்கிற வரைக்கும் அது நமக்கு சிறந்த விஷயத்துக்கு நம்மள கொண்டு போகும். ஆனா அது தன்னோட விருப்பப்படி இருந்தது அப்படின்னா அது நமக்கு விரோதியா மாறும். விரோதினா நம்மளுக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகள்ல சம்பந்தப்பட்டுடும். சரிங்களா? அப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு? மனத்தை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன் ஆகும். இப்ப நம்ம சாண்டிங் பண்ணணும், ஒரு பகவத்கீதை பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்துல மனம் வந்து இல்ல இதுக்கு பதில் நம்ம வேற ஏதாவது வேலை செய்யலாம் அப்படின்னு போச்சு அப்படின்னா என்ன ஆகுது? அது ஜட உலகத்துல சம்பந்தப்பட விருப்பப்படுது அப்படின்ற எண்ணம் வருது. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகுது? பகவான் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லாம வேற எதுல நம்ம லயிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அது நம்மளுக்கு சில சமயம் அது என்ன ஆயிடும்? கஷ்டத்துல கொண்டு போய் விட்டுடும். அதே நம்ம வந்து சாண்டிங் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். உத்தம ஸ்லோகங்கள் இல்லைங்களா? பகவான் நமக்காக கொடுத்த ஸ்லோகங்கள். அப்படி இருக்கிற உத்தமமான ஸ்லோகங்களை நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறதுன்றதே ரொம்பவே ஒரு தவறான ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி ஸ்லோகங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதை பாகவதம் கிளாஸை நம்ம அட்டென்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல மனம் நம்மள கொண்டு போச்சு அப்படின்னா அந்த இடத்துல பக்தி மார்க்கத்துல நம்மள கூட்டு போகுது, நல்ல விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது. அப்ப அது நண்பன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம எந்த ஒரு செயல் ஆசைப்படும் பொழுதும் அது நமக்கு நன்மையா இருக்கா? மத்தவங்க நமக்கு நன்மை செய்யறாங்களா? அது அடுத்தது. ஆனா நமக்கே நம்ம நன்மையை செஞ்சுக்கிறோமான்றத நம்ம ஒரு இடத்துலயும் நம்ம ஆசைப்படுற இடத்துல எல்லாம் நம்ம மனம் எந்த பக்கம் போகுதோ அதை நம்ம ஒரு தடவை 2 தடவை செக் பண்ணிட்டே இருக்கணும். இது நமக்கு நன்மையா? சரி, ஓகே, அதை செய்யலாம். இது நமக்கு நன்மை தரக்கூடியாத விஷயமா? அதுல நம்ம விலகி இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம அனலைஸ் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி பார்க்கும்போது மனத்தை வென்றவன் தப்பான வழிக்கு போகாம மனத்தை வென்றவங்களுக்கு மனமே நண்பன். அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். குழந்தைங்க கூட இப்ப தப்பான வழியில போகும்போது நம்ம மனசு ரொம்ப வருத்தமா இருக்கும் இல்லைங்களா? நம்ம இவ்வளவு சொல்லியும் நம்ம குழந்தை வந்து அந்த தப்பான வழிக்கே போகுதே அப்படின்றது. அப்போ அது ஒரு வேதனை. எப்பயுமே தவறான வழிக்கு போகும்போது அது ஒரு வேதனையை தான் கொடுக்கும். அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல வழிகளை பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 6.10 யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதः ஏகாகி யதசித்தாத்மா நிராசீர பரிக்கிரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனத்தை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஏமான்றது வெளிப்புற பண்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப என்ன மாதிரி இருக்கணும்? வெளிப்புற பண்புகள் தனிமையான இடமா இருக்கணும். மனத்தை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். உரிமையுள்ள உணர்வுகளிலிருந்து, சரிங்களா? உரிமை உணர்வுகளிலிருந்து நமக்கு இந்த ஜட உலகத்துல ஒரு சில விஷயங்கள் உரிமையோட நம்ம அனுபவிக்கணும், சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ல ஈடுபடுவோம், ஆசைப்படுவோம் இல்லைங்களா? அதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட்டு இருக்கணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அஷ்டாங்க யோகங்கள்ல உள்ளதுலே நம்ம வந்து சாண்டிங்ல கொண்டு வரலாம். ஆக்சுவலா வந்து இது வந்து தியான முறை. கலியுகத்துக்கு இது வந்து அந்த அளவுக்கு சாதகமா இருக்காது. ஏன்னா நம்ம இப்போ தனிமையான இடம் தேடி நம்ம வந்து தியான முறையில நம்ம நம்ம வந்து பகவானை அடையணும்ன்றது நம்ம ஒரு சிறந்த ஒரு
கஷ்டமான ஒரு காரியம் இல்லைங்களா? ஆனா சாண்டிங் பண்ணும்போது நம்ம இந்த விஷயங்கள்லாம் சாதகமா இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். சாண்டிங் பண்ணும்போது தனிமையான இடம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது நியமத்தையும் ஆகாரம்லாம் சரியான அளவுல நம்மளுக்கு யோகால கொடுத்துருக்கிற அளவுல நம்ம எடுத்துக்கும்போது இன்டைஜஷன் ஏற்படாது. அதனால நம்மளுக்கு உடம்புல வந்து வியாதிகள் வராது. அப்ப நம்மளால நல்லபடியா டிவோஷனல் சர்வீஸ்ல தியானத்துல நம்மளால ஈடுபட முடியும். தியானத்துல நல்லபடியா ஈடுபடணும்ன்றதுக்காக தான் உட்புற பண்புகளையுமே கவனத்துல கொண்டு வரோம் இல்லைங்களா? எதற்காக நம்ம உணவுல வந்து சரியான நல்ல ஒரு பழக்கத்தை எடுத்துட்டு வரணும். எதற்காக நம்ம தூங்குற பழக்கத்தை கரெக்டா கொண்டு வரணும்னா, அப்பதான் நம்மளால தியானத்தை நல்லபடியா பண்ண முடியும். இந்த உடம்பு ஆரோக்கியமா இருந்தாதான் டிவோஷனல் சர்வீஸ நல்லபடியா பண்ண முடியும் இல்லைங்களா? அப்ப அதான் நம்ம சாஸ்திரம் வந்து நமக்கு எல்லாமே நல்ல நல்ல விஷயங்கள ரொம்பவே சிறந்த முறையில நமக்கு குடுத்துட்டு இருக்குன்றத நம்ம இதுல எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆசனம். அதுவும் வந்து நம்ம வந்து கரெக்ட் போஸ்டர்ல உட்கார்ந்து நம்ம சாண்டிங் பண்ணணும். அந்த விஷயங்கள் அதாவது வந்து ஸ்ட்ரெயிட்டா உட்காந்து அதுக்கப்புறம் வந்து கண்கள ரொம்பவே மூடாம அதே மாதிரி ரொம்பவே முழிச்சு பார்க்காம. எதனால அப்படிலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ண நல்லா தொறந்து வச்சிருந்தோம்னா, வெளியில நடக்கிற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கவனத்துல வரும். அதே கண்ண நல்லா மூடி நம்ம இது சாண்டிங் பண்ணோம்னா, தூக்கம் வந்துரும் ஆரம்ப நிலையில. சரிங்களா? அதே நல்ல சாண்டிங்லயே நல்லா அந்த சுவை தெரிஞ்சிடுச்சு அப்படின்ற பட்சத்துல அது சிறந்த ஒரு விஷயம். ஆனா ஆரம்ப நிலையில கொஞ்சம் தூக்கம் வந்துரும் இல்லைங்களா? அதனால என்ன பண்ணணும்னா, கண்ண வந்து பாதி மூடி, இந்த மூக்கின் நுனிய பார்த்து சாண்டிங் பண்ணணும். இந்த மாரி அஷ்டாங்க யோகத்துல உள்ள 8 அம்சங்களையும் நம்ம சாண்டிங் ப்ராசஸ்லயும் நம்ம ஈடுபடுத்தலாம். அந்த மாரி பண்ணும்போது சாண்டிங் நமக்கு முழுமையான ஒரு முறையில நம்மளால பண்ண முடியும். சரிங்களா? இப்ப நம்ம பார்க்கிறது யமா. யமான்றது வெளிப்புற பண்புகள நம்ம பார்த்தோம். மாதாஜி ஸ்லோகங்கள். 6.11 and 12. Okay. ஓகே மாதாஜி. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरमासनमात्मनः नात्युच्छितं नातिनीचं चैलाजिनकुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रिय उपविश्यासने युज्यात् योगमात्मविशुद्धये. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். எப்பயுமே நம்ம பகவானுக்காக செய்யற விஷயங்கள் நல்ல சுத்தமான இடமா இருக்கணும். அது மாதிரி இப்ப தியானம் எல்லாம் பண்றப்போ ரொம்ப உயர்வான இடமா இருந்தாலும் பாதுகாப்பு இருக்காது. தாழ்வான இடமா இருந்தாலும் நிறைய வந்து அது பாதுகாப்பு இருக்காது. பூச்சிகள்லாம் வரும் இல்லைங்களா? அப்போ ஒரு மிதமான அளவுல உயரத்துல இருக்கிற இடமா பார்க்கணும். அதுக்கு பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி வெளிப்புற பண்புகள், உள்புற பண்புகள் இது 2ம் கரெக்டா இருந்தது அப்படின்னா, தியானம் செய்யும்போது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது. நம்மளுக்கு மனதை ஒருநிலைப்படுத்த முடியும். மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக எதற்காக இந்த தியானத்தை நம்ம எல்லாரும் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, மனத்தை தூய்மைப்படுத்துவதற்காக. சரிங்களா? நிறைய கண்டாமினேஷன் உண்டு இல்லைங்களா? பாபத்தினாலையும் ரஜோகுணம் தமோகுணத்தினாலும் தூய்மையற்று இருக்கு இல்லைங்களா? அப்போ மனத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தது 6.15. युज्यन्नेवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थामधिगच्छति. हरे कृष्णा. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையூறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி. உடல், மனம், செயல் இதெல்லாம் வந்து யார் ஒருத்தங்க கட்டுப்படுத்துறாங்களோ தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனத்துடன் பௌதீக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி முறையில யார் ஒருத்தவங்க யோகம் செய்யறாங்களோ, தியானம் செய்யறாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவானோட திருநாட்டை அடையிறாங்கன்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி ஸ்லோகம். नात्यश्नतस्तु योगोऽस्ति न चैकान्तमनश्नतः न चाति स्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, நல்ல நிறைய சாப்பிட்டாலும் செரிமானம் இருக்காது இல்லைங்களா? இன்டைஜஷன் வந்துடும். குறைவா சாப்பிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு உடம்புல போதுமான தெம்பு இருக்காது. அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்கினாலோ,
சரிங்களா? நிறைய தூங்கிட்டா இருந்தாலும் அது வந்து ஒரு மாதிரி ஒரு சோம்பேறித்தனத்தை கொண்டு வந்துடும். தூக்கம் இல்லாம இருந்தாலும் நம்மளுக்கு கவனத்தை சரிவர கொண்டு வர முடியாது. அப்போ எப்படி இருக்கணும்? உணவும் உறக்கமும் சரியான அளவுல இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அத்தகையோன் யோகி ஆவதற்கு, அதாவது யார் ஒருத்தவங்க அதிகமாவோ இல்ல மிக மிக குறைவாகவோ உண்கின்றானோ, அதிகமாக மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம ஒரு மனிதன் எப்படி வாழணும்ன்றதுக்கான வரைமுறைய பகவான் வந்து பகவத்கீதையில எவ்வளவு உன்னதமா கொடுத்திருக்காங்க பாருங்க. இதெல்லாம் கண்டிப்பா நம்மளோட அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு விஷயமும் கூட. மத்தது 6.17. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். துன்பங்கள் எப்படி போகும் அப்படின்னா, நல்ல ரெகுலாரிட்டி உள்ள வாழ்க்கை, நல்லபடியா உணவு எடுத்துக்கணும், அதாவது சரியான அளவுல உறக்கம் இருக்கணும், அதே மாதிரி உழைத்தல். எப்ப பார்த்தாலும் வந்து இந்த உலகத்துல நிறைய நம்ம வந்து பேர் புகழ் செல்வம் இதுக்காக கவனத்தை செலுத்துறதை விட எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு அதுலயும் வந்து தேவை. அப்ப உழைத்தல், கேளிக்கை. இப்ப குழந்தைகள் பாத்தீங்கன்னா நிறைய இந்த வீடியோ கேம்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னா முழு நாளும் அதுலயே வந்து ஸ்பெண்ட் பண்றாங்க இல்லைங்களா? அப்படி கிடையாது. அதுலயும் வந்து ஒரு ரெகுலாரிட்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்ப நம்மளும் வந்து கேளிக்கை அப்படின்னும் போது நிறைய இந்த டிவி பாக்குறது இல்ல, வெளியில ஏதாவது பொழுதுபோக்கு விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்திக்கிறத விட ஓரளவுக்கு அதெல்லாம் வந்து நம்ம கொண்டு வந்துட்டு மிச்சம் எல்லாத்துலயும் நம்ம என்ன பண்ணணும்? ஒண்ணு நம்ம வாழ்க்கையில தேவையான அளவுக்கு முன்னேற்றங்கள் நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டில கவனத்தை செலுத்தணும், இல்லைன்னா நம்ம பக்தி சேவையில நம்மள நல்லபடியா நம்மள நிலைநிறுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய என்ன சாப்பாட்டு விஷயத்துலன்னா எது பிடிச்சிருக்கோ அது அது ஹெல்தியானது இல்லையா அதெல்லாம் கணக்குல கிடையாது. பிடிச்சதை எந்நேரம் வேணாலும் நைட்டு 12 மணிக்கு கூட ஆர்டர் பண்ணி சாப்பிடுற அளவுக்கு பழக்கங்கள்லாம் வந்திருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டோட வாழ்க்கை வாழும்போது என்ன ஆயிடும்? நோய்கள் வந்து சேரும். அப்ப என்ன ஏற்படும்? துன்பங்கள் ஏற்படும் இல்லைங்களா? அப்ப துன்பங்கள் வரக்கூடாதுன்னா இது எல்லாத்துலயும் நம்ம கரெக்டான ஒரு பெர்ஃபெக்ட் லைஃபை நம்ம லீட் பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 6.8. यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तथा. हरे कृष्णा. கிருஷ்ண மாதாஜி. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, மனத்துல வந்து நிறைய அலைகள் மாதிரி கடல்ல வர அலைகள் மாதிரி நிறைய எண்ண அலைகள் வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஆனா அத சரிவர ஒழுங்குபடுத்துறது சரிங்களா? தனது மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தின் நிலை பெறும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடெல்லாம் கொண்டு வரணும்னா அதற்கு வழி தெரியணும் இல்லைங்களா? அது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். மத்தது 6.19. यथा दीपो निवातस्थो नेङ्क्ते सोपमा स्मृता योगिनो यत चित्तस्य युञ्जतो योगमात्मनः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனத்தை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். தியானா அதாவது 8 அம்சங்கள் உள்ளது அஷ்டாங்க யோகான்றதை பார்த்தோம். யமா வெளிப்புற பண்புகள், நியமா உள்புற பண்புகள், அதுக்கப்புறம் வந்து ஆசனா, அதுக்கப்புறம் பிரத்யாகாரா, பிரத்யாகாரா இல்ல இது பிராணயமா, அதுக்கப்புறம் பிரத்யாகாரா அது வந்து புலன்களை கண்ட்ரோல் பண்றது, அதுக்கப்புறம் தாரணா மனதை கண்ட்ரோல் பண்றது சரிங்களா? இதெல்லாம் பார்த்தோம். அப்ப இந்த வழிமுறைகள் எல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது அடுத்த நிலைய தியானா அப்படின்ற நிலைப்பாடு வருது. அதோட ஓமை என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, அவங்களோட மனம் எப்படி இருக்குமா?
காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் மாதிரி. சரிங்களா? அலைப்பாயாத தீபம் இருக்கும்ல, காற்று வீசாத இடத்துல அலைப்பாயாத தீபம் வந்து முத்து மாதிரி எரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி அவங்களோட மனம் வந்து ஸ்திரமா வந்து தியானத்துல ஈடுபட்டிருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 6.20 यत्रो परमते चित्तं निरुद्धं योगसेवया यत्र चैवात्मनात्मानं पश्यन्नात्मनि तुष्यति सुखमात्यन्तिकं यत् बुद्धिग्राह्यमतीन्द्रियं वेत्ति यत्र न चैवायं स्थितश्चलति तत्त्वतः यं लब्ध्वा चापरं लाभं मन्यतेनाधिकं ततः यस्मिन् स्थितो न दुःखेन गुरुणापि विचाल्यते तं विद्या दुःख संयोग वियोगं योग संकितं स निश्चयेन योक्तव्यो योगो निर्वण्ण चेतस. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தியான நிலையில இருப்பாங்க இல்லைங்களா? அதாவது முழுமையா சமாதி நிலை, அந்த நிலை வரும்போது வெளியில வந்து எறும்பு புத்து கட்டினா கூட அவங்களுக்கு தெரியாது. பாம்பு புத்து, எறும்பு புத்து எல்லாம் கட்டினா கூட தெரியாது. அந்த அளவுக்கு லயிச்சு இருப்பாங்க இல்லைங்களா? அப்போ ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தூய மனத்தால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். ஆத்மாவை அவங்களால உணர முடியும். ஆத்மாவோட நிலைப்பாடு பரமானந்த நிலை இல்லைங்களா? அந்த நிலையில அவங்க இருப்பாங்க. அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவதில்லை. உண்மையான விஷயம் என்ன? ஆத்மஸ்வரூபம். அதுதான் உண்மையானது இல்லைங்களா? நித்தியமானது. இந்த ஜட உடல்ன்றது நித்தியமானது கிடையாது, அழியக்கூடியதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உண்மை நிலையிலிருந்து என்றும் வழுவதில்லை. ஆத்மா அதுதான் நித்தியமானது, பரமாத்மாவோட இணைக்கிறது நித்தியமானதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை விட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கின்றான். அப்ப பிளிஸ்ஃபுல்னஸும் கிடைக்குது. பரமானந்த நிலையில இருக்காங்க, உண்மை நிலையும் அவங்க வந்து உணர்ந்துடுறாங்க. இதை விட லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம் வேற எதுவும் இல்லை அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு அவங்க வராங்க. இத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. யார் ஒருத்தவங்க இந்த நிலைக்கு வராங்களோ, மாபெரும் துயரங்கள்ன்றது இந்த ஜட உலகத்துல ஏற்படுற துயரங்கள் இல்லைங்களா? அந்த மாதிரி எவ்வளவு பெரிய துயரம் வந்தாலும் பிரகலாத் மகாராஜ்க்கு வந்த மாதிரி அவங்க என்ன பண்ணல, எப்பயுமே அவங்க அசைஞ்சு கொடுக்கவே இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி பக்தியில தியானத்துல நிலைச்சிருப்பாங்க. எவ்வளவு துயரம் வந்தாலும் அது அவங்கள பாதிக்காது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா ஃபோக்கஸ்டு மைண்டுக்கு ஒரு சில உதாரணங்கள் நம்ம இங்க பார்க்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனர் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க என்ன பண்றாங்க, சின்ன வயசுல துரோணாச்சாரியர் என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் வந்து கலைகளை கத்து கொடுக்குறாங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. என்னன்னா, பறவை ஒண்ணு இருக்கு, அதோட கண்ணை பார்த்து அம்பு விடணும். அதுதான் வந்து டாஸ்க் அவங்களுக்கு அன்னைக்கு. அப்ப என்ன பண்ணாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு அந்த போட்டியை வந்து எடுத்துக்க சொன்னாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, துரியோதனன் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரோணாச்சாரியர் சொன்னாங்க அவங்களை அம்பு விட சொல்லி. அவங்க வந்து கரெக்டா அம்பு வந்து கரெக்டா குருவியோட கண்ணுதான் தெரியுது, போக்கஸ்டா வந்து சொல்லல. அதே மாதிரி யுதிஷ்டரையும் வந்து கேட்டாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பறவை தெரியுது, கிளைகள் எல்லாம் தெரியுது, அதுக்கப்புறம் கீழே எறும்பு புத்து இருக்கு, அது மேல இந்த குருவி விழுந்துச்சுன்னா எறும்பு புத்தும் வந்து சேதமடையும் அப்படின்ற ஒரு விஷயத்துல அவங்க சொன்னாங்க. சரிங்களா? அப்போ அதுல இருந்து அவங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அரசர் வந்து எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் எல்லா வகையிலும் அவங்க வந்து யோசிக்கணும். யாருக்கும் எந்த சேதமும் இல்லாம நல்ல ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்றத யோசிக்கிற ஒரு நிலைப்பாடோட ஒரு அரசன் இருக்கணும்ன்றது. அப்ப யுதிஷ்டர மகாராஜர்கிட்ட அந்த குவாலிட்டி இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி அர்ஜுனர் கிட்ட கேக்குறாங்க. அர்ஜுனர் என்ன சொல்றாங்க, எனக்கு பறவையோட கண்ணு மட்டும்தான் தெரியுது அப்படின்றத சொல்றாங்க. அப்ப அம்பு எய்து அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்றாங்க. அவங்களும் அம்ப வந்து விடுறாங்க. கரெக்டா பறவையோட கண்ணை வந்து அவங்க போக்கஸ் பண்ணி அம்பு விடுறாங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்ப அர்ஜுனர் எவ்வளவு போக்கஸ்டா இருக்காங்க, அவங்க மனமும் செயலும் எல்லாம் வந்து ஒருமுகப்பட்டு அவங்க செயல்ல அவங்க ஸ்திரமா இருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் வனவாசம் போயிருப்பாங்க 12 ஆண்டுகள். அப்பயும் வந்து அவங்க இந்த வனவாசத்தையும் அவங்க என்ன பண்ணுவாங்க, பாண்டவர்கள் எல்லாரும் ஸ்திரமா போக்கஸ்டா அதுல வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாம, எந்த ஒரு தவறுதலும் இல்லாம, அது மாதிரி போருக்கு ஆயத்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு நல்லபடியா அவங்க ஸ்திரமா அதை முடிப்பாங்க அப்படின்றதையும் நம்ம
பார்க்கிறோம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா திரௌபதி அம்மாவோட சுயம்வரம். அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனருக்கு ஒரு இது போட்டி இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீழே வந்து தண்ணீர் இருக்கும். அந்த நீர்ல வந்து அவங்க மேல உள்ள ஒரு மீனோட பிம்பத்தை பார்த்து அந்த அந்த தண்ணீர்ல அந்த மீனோட பிம்பத்தை பார்த்து அது அதன் மூலியமா அவங்க வந்து அந்த மீனோட கண்ணை வந்து குறி வச்சு அம்பு விடணும் அப்படின்றது. அப்போ அந்த ஒரு டாஸ்கையும் அர்ஜுனர் என்ன பண்றாங்க, சிறந்த முறையில பண்றாங்க. கண்ணாடியில பார்த்து பண்ணல, தண்ணீர்ல மீனோட பிம்பத்தை பார்த்து அதன் மூலியமா அவங்க அந்த போட்டியில வின் பண்ணணும்ன்றதுதான் போட்டி. அதுலயும் அவங்க என்ன பண்றாங்க, ஸ்திரமா அவங்க செய்யறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது அதுலயும் அவங்க வின் பண்றாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பாண்டவர்களோட போக்கஸ்டு மைண்ட் ஸ்திரமா அவங்க இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 6.34. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகம் அர்ஜுனர் நமக்காக கேட்ட ஸ்லோகம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு திறமை நிறைஞ்ச அர்ஜுனர், குருவியோட கண்ணு மட்டும் தெரியுது, அப்புறம் தண்ணீர்ல உள்ள பிம்பம், தண்ணீர் அலைப்பாயும் காற்று வரும்போது அந்த தண்ணீர்ல உள்ள பிம்பத்தை பார்த்தவங்க போட்டியில அம்பு விட்டு அதுலயும் அவங்க வின் பண்றாங்க. அப்படிப்பட்ட அர்ஜுனர் பகவான் கிட்ட என்ன சொல்றாங்க, கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனத்தை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத யாரு கேக்குறாங்க, அர்ஜுனர் பகவான் கிட்ட கேக்குறாங்க. அப்ப மனத்தோட நிலைப்பாடு என்னன்றது இந்த ஸ்லோகத்துல தெளிவா அர்ஜுனர் கொடுத்திருக்காங்க. அமைதியற்றதா இருக்கும், குழப்பம் நிறைந்ததா இருக்கும், அடங்காததா இருக்கும், சக்தி மிகுந்ததா இருக்கும். சரிங்களா? இதுதான் மனத்தோட இயல்பு தன்மை. இப்படிப்பட்ட மனத்தை அடக்கிறது கஷ்டம். வீசும் காற்றை கூட நான் வந்து அடக்கிடுவேன், ஆனா வந்து மனத்தை என்னால கண்ட்ரோல் பண்றதுன்றது சிரமமான விஷயமா நான் நினைக்கிறேன் அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருக்காங்க, நமக்காக கேட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 6.35. ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிக்ரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்யேன ச கிருஹ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மைந்தனே, அமைதியற்ற மனத்தை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமானதே. சரிங்களா? பகவானும் அத சொல்லிட்டாங்க. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது அஷ்டாங்க யோகா. அதுல பாத்தீங்கன்னா புலனை கட்டுப்படுத்தணும், மனதை கட்டுப்படுத்தணும், தியான நிலைக்கு நம்ம வரணும். அப்படி அந்த மாதிரி எல்லாம் செய்யும் பொழுது நம்மளால உன்னதமான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும், அமைதி அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா இந்த ஸ்லோகங்கள்ல. இந்த மனத்தை அடக்கிய யோகி திவ்யமான ஆத்மாவின் மீது தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான் அப்படின்றதுல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ பகவான் என்ன சொல்றாங்க, பயிற்சி, தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம் அப்படின்றது நம்மளுக்கு அதாவது மனத்தை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைய பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும், எப்பெல்லாம் மனம் வந்து இந்த ஜட உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு போகுதோ, அதாவது நிரந்தரம் இல்லாத நித்தியம் இல்லாத நமக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய தவறான செயல்கள் பக்கம் மனம் போகுதோ, அப்பெல்லாம் அந்த மனத்தை பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அந்த தவறான செயல்கள்ல பற்றில்லாம அந்த மனத்தை நம்ம கொண்டு வந்து பயிற்சி பண்ணி, எதுல பயிற்சி பண்ணணும், பக்தியில பயிற்சி பண்ணணும், சத்துவகுணத்துக்கு கொண்டு வரணும். ரஜோகுணம் தமோகுணத்துக்கு அது போகும்போதெல்லாம் சத்துவகுணத்துக்கு அதை நம்ம கொண்டு வரணும், பயிற்சி எடுக்கணும் அதுல. சரிங்களா? அப்ப ஆன்மீகத்துல பக்தியில பயிற்சி எடுக்கும்போது அது கண்டிப்பா ஒருநிலைப்படும், மனத்தை நம்மளால கண்ட்ரோல்ல கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இதுதான் பகவான் நமக்கு கொடுத்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும், மனதை கட்டுப்படுத்துறது. ஒரு மனம் ஒரு நண்பன் அல்லது எதிரி. இப்ப நம்ம தான் டிசைட் பண்ணணும், நமக்கு மனம் வந்து நண்பனா இருக்காங்களா இல்ல எதிரியா இருக்காங்களா அப்படின்றது நம்ம தான் டிசைட் பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 6.41. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான்
उषित्वा शाश्वती समाः शुचीनां श्रीमतां गेहे योग भ्रष्टो विजायते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெற்றி அடைய, அதாவது யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன அப்படின்றத பார்க்கிறோம். மனமும் புலனும் எப்பயுமே ஆக்டிவா உள்ள விஷயம் இல்லைங்களா? அது எப்பயுமே வந்து அமைதியா இருக்காது, அது எப்பயுமே ஆக்டிவா தான் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா யோகாசனம், இந்த அஷ்டாங்க யோகத்துல மனத்தையும் புலனையும் என்ன பண்றோம், நம்ம கட்டுப்படுத்துறோம். இப்ப பக்தி யோகத்துல என்ன பண்றோம், மனத்தையும் புலனையும் பகவான் மீது நம்ம நிலை நிறுத்துறோம். நம்ம அந்த இது 3rd சாப்டர்ல நம்ம பார்த்தோம்ல, அந்த சேரியட், அதுல என்ன நம்ம பார்த்தோம், 5 புலன்களையும் பகவான் மேல நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு ஃபால் டவுன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, தவற மாட்டோம். ஆனா இந்த அஷ்டாங்க யோகத்துல என்ன ஆயிடும், கண்ட்ரோல் பண்றதுனால, சென்சஸையும் மனதையும் கண்ட்ரோல் பண்றதுனால ஃபால் டவுன் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி ஒருத்தவங்க அஷ்டாங்க யோகால தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு அவங்க அதுல வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க அப்படின்னா அவங்களோட இலக்கு என்ன அப்படின்றத நம்ம வர 2 ஸ்லோகங்கள்ல நம்ம பார்ப்போம். வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப யார் ஒருத்தவங்க அஷ்டாங்க யோகத்துல வெற்றி அடையலையோ, ஃபால் டவுன் ஆயிட்டாங்களோ, ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மனதையும் புலனையும் கட்டுப்படுத்திருக்காங்க இல்லைங்களா? ஏன்னா மனதையும் புலனையும் கட்டுப்படுத்தும் போது ஆத்ம பலம் அதிகமாகும். அதனாலதான் யோகிகளுக்கு பாத்தீங்கன்னா நிறைய இந்த மிஸ்டிக் பவர்ஸ் உண்டு. தண்ணீர்ல நடக்கிறது, ஒரு கிரகம் விட்டு இன்னொரு கிரகம் போறது. துர்வாச முனிவர் பாருங்க என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து சக்கரம், சுதர்ஷன் சக்கரம் துரத்தும் பொழுது அவங்களால பிரம்மலோகம் போக முடியுது, சிவலோகம் போக முடியுது, வைகுண்ட லோகம் போக முடியுது இல்லைங்களா? அப்ப அந்த பவர்லாம் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது, அவங்க அந்த தவத்தின் வலிமையால அவங்களுக்கு கிடைக்குது. அப்போ புலனையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணும் பொழுது கண்டிப்பா ஆத்ம பலம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இதுல ஃபால்டன் ஆயிட்டாங்க. அப்ப ஆனா புலனையும் மனதையும் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க இல்லைங்களா? அது ஒரு சிறந்த விஷயம். அந்த சிறந்த விஷயத்துக்காக அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அவங்க சந்தோஷங்களை அனுபவிக்கிறாங்க. அதாவது இந்த மகர லோகம், ஜனலோகம் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? மேல உள்ள 14 இது அப்பர் பிளானட்டரி சிஸ்டத்துல, அதாவது ஸ்வர்க்கம், அங்க அந்த இடத்துல அவங்க நிறைய காலங்கள் அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பலன்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் நல்லோரின் குடும்பத்தில் பிறக்கிறாங்க. அப்புறம் பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறாங்க. எதனாலன்னா மறுபடியும் அவங்க யோக பயிற்சியில அவங்க நல்லபடியா முன்னேற்றம் அடையணும் அப்படின்ற காரணத்தினால நல்லவங்க குடும்பத்துல இல்லைன்னா பெரும் செல்வந்தரின் குடும்பத்துல அவங்க பிறக்கிறாங்க. செல்வந்தர் குடும்பத்துல பிறந்தா எப்படி வந்து யோகத்துல பயிற்சி அடைய முடியும்னா, மறுபடியும் பக்தி சேவையில அவங்க தன்னை ஈடுபடுத்திக்க முடியும். நிறைய பகவானுக்கான கைங்கரியங்கள்ல அவங்க தன்னை ஈடுபடுத்திக்க முடியும். சரிங்களா? மத்தது 6.42. अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतद्विदुर्लभतरं लोके जन्म यदीदृशम्. हरे कृष्ण. மாதாஜி. அதே நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின், போன ஸ்லோகம் பார்த்தது சிறிது காலம் பயிற்சிக்கு பின் வீழ்ச்சி அடைஞ்சவங்க. அதே நிறைய காலம் தவத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுல வீழ்ச்சி அடைஞ்சிடறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். நீண்டகால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. அத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஒரு சிறந்த ஆன்மீகவாதி குடும்பத்துல பிறக்கிறதுன்றது ரொம்பவே வந்து உயர்ந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட பிறப்பு அவங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி ஆன்மீகவாதிகள் குடும்பத்துல பிறந்தா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் ரொம்ப சிறந்ததா இருக்கும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட பிறப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். மற்றது 6.47. योगिनामपि सर्वेषां मतगतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे आत्मसंयम योगो नाम षष्ठोऽध्यायः. सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம பார்க்கறது 6.47 ஸ்லோகம். மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னில் நிலைத்து
தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு பகவான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ யோகத்துல நல்ல நிலையில உள்ளவங்க, அதுவும் இல்லாம எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் பகவான் மீது நம்பிக்கை அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பக்தியில நம்ம சிறந்து இருக்கணும் அப்படின்னா நம்பிக்கையோட பகவான் கிட்ட நம்மளோட டிவோஷனல் சர்வீஸ கொடுக்கணும். அதான் நம்பிக்கையுடன் தன்னுள் என்னை எண்ணி எப்பயும் பகவான் மேல நம்மளோட மனத்தை நிலைநிறுத்தி, எப்படி அந்த மாதிரி நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு செயல்ல நம்மள ஈடுபடுத்தி இருந்தாலும் சரிங்களா, இப்ப நம்ம டிராவல் பண்ணும்போதோ இல்ல நம்ம அதாவது தனிமை அப்படின்ற ஒரு இப்ப ஷாப்பிங் பண்ணும்போது இல்ல வீட்லயே நம்ம கொஞ்சம் தனிமையான இதுல இருந்தோம் அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணா அந்த ரெண்டாவது ஒரு தாட் இருக்கும் இல்லைங்களா, இப்ப நம்ம டிராவல் பண்ணும்போதும் நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு சிந்தனையில தான் நம்ம டிராவல் பண்ணுவோம். அது மாதிரி ஷாப்பிங் பண்ணும்போதும் ஏதோ ஒரு சிந்தனையில தான் நம்ம ஷாப்பிங் பண்ணுவோம் இல்லைங்களா. இப்ப சமைக்கிறோம் அப்படின்னா கூட ஏதோ ஒரு சிந்தனையில சமையல் பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா. அப்ப அந்த ரெண்டாவது ஒரு சிந்தனை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம எப்பயுமே பகவானை கொண்டு வந்துடணும் அந்த இடத்துல. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாரணம் பண்றது, பகவானை மனசுல நினைச்சுக்கிறது, இந்த மாதிரி செய்யும்போது நம்ம எந்த ஒரு வேலை நமக்குன்னு கொடுத்து பிரிஸ்கிரைப் டியூட்டியை நம்ம செய்யும் போதும் பகவான் நம்ம எண்ணத்துல எப்பயும் ஸ்திரமா இருப்பாங்க. அப்போ எப்பொழுதும் பகவானை நினைக்கிற மாதிரிதான் தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, அதே மாதிரி நம்ம செய்யற செயல்களும் பகவானை முன்னிலைப்படுத்தி இருக்கிறதா இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும். ஏன்னா எப்பயும் பகவானை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அது வந்து பகவானோட நம்மளுக்கு ரொம்ப நெருங்கின ஒரு விஷயமா இருக்கும் இல்லைங்களா. அப்போ என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும், அப்படிப்பட்டவங்கதான் பகவானுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. சரிங்களா, எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். கிருஷ்ண பக்தின்றது முழுக்க முழுக்க அன்பின் பரிமாற்றமே அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதான பாவனேப வைஷ்ணவ நம நம. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஜெய். ஷீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.